நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேகண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸையும் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கம்பெனியோட நேம் என்னென்னா இது ஒரு சீட் பெல்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. காரில் இருக்கிற சீட் பெல்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த சீட் பெல்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் டைப் எப்படின்னா ஃபுல் டைமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த அளவுக்கு மேல் மட்டும்தான் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த அளவுக்கு 10th 12th ITI டிப்ளமா டிகிரி இவங்க எல்லாருமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இவங்க செலக்ட் பண்ணுறாங்கன்னா இன்டர்வியூ மூலயமா செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி எங்கே இருக்குன்னா அம்பத்தூரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி எவ்வளோ இருக்குன்னா 17,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க ஒர்க்கிங் டைமில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியிலேருந்து வரவங்களுக்கு ரூம் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த அளவுக்கு 12 hours ஷிஃப்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 நாள் ஒர்க்கிங் டே இருக்கும், ஒரு நாள் லீவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா முன்ன சொன்ன மாதிரி அம்பத்தூரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வீடியோவோட எண்டில் கான்டாக்ட் நம்பர் தரேன், கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. வேறு என்னெல்லாம் ஜாப் உங்களுக்கு வேணும், என்ன குவாலிஃபிகேஷனில் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.